ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்மார்ட் சமையலறை. பீர்க்கங்காயின் பல இயற்கை சத்துக்கள் இரத்தம் மற்றும் சிறுநீரில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைத்தும் பீர்க்கங்காயில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் பார்வைக்கு தரக்கூடியதுமான மகத்துவம் நிறைந்த பீர்க்கங்காயில் கிராமத்து முறைப்படி பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்ப்போமா? நறுக்கிய மீடியம் சைஸ் பீர்க்கங்காய் 1, பொடியாக நறுக்கிய 10 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி 1 பொடியாக நறுக்கியது, பச்சை மிளகாய் 1, வரமிளகாய் 2, தாளிப்பதற்கு கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், சாம்பார் தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தாளிப்பு வடகம் 1 டீஸ்பூன். இது ஆப்ஷனலா எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பீர்க்கங்காயை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதனுடைய 2 ஓரங்களையும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பீலர் வச்சு மேல இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாம் நல்லா பீல் பண்ணிக்கிறலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம பீல் பண்ண வேண்டாம், லைட்டா பீல் பண்ணனாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா பீல் பண்ணினதுக்கு அப்புறமா கட் பண்ணிட்டு பாருங்க, நல்ல இளங்காயா இருக்கு. இப்படி இருந்ததுன்னா கடைசல் வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். சென்டர்ல நீளவாக்குல கட் பண்ணிட்டு ரொம்ப பொடியா இல்லாம ஓரளவுக்கு மீடியமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. எங்க அப்டேட்ஸ் உங்களுடன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில நல்லெண்ணெய் 2 அல்லது 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிடலாங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தனியா மற்றும் சீரகத்தை ஆட் பண்ணிடலாம். தனியா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தாளிப்பு வடகத்தை ஆட் பண்ணிடலாங்க. தாளிப்பு வடகம் சேர்த்த உடனே நீங்க மிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் இது 2ஐயும் ஆட் பண்ணிடலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறலாம். கருவேப்பிலை போட்டுட்டு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீர்க்கங்காயை ஆட் பண்ணிடலாம். பீர்க்கங்காயை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளியையும் எல்லாத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கடையலுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த சாம்பார் தூள் மற்றும் மஞ்சள் தூள் இது 2ஐயும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் காய்க்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாங்க. சால்ட்டோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் வந்து நீர்க்காய்ங்கிறனால அதுலேயே கொஞ்சம் தண்ணி வரும். அதனால நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். காய் வந்து நம்ம வதக்கிலேயே பாதி அளவு குக் ஆகிடும். பாருங்க, தண்ணி நம்ம ஊற்றின அந்த 1 டேபிள் ஸ்பூனும் நல்லா இஞ்சிருச்சு. காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம கடைஞ்சி எடுக்கக்கூடிய மண்பான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம். சூடாக இருக்கையிலேயே நம்ம மத்து போட்டு லைட்டாக கடைஞ்சோம்னாலே போதுங்க. பாரம்பரியமான முறையில் செய்த பார்க்கும் போதே நாவூர தூண்டும் கிராமத்து ஸ்டைல் பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்ல எல்லாருமே ஹெல்த்தியா இருக்கணுமா? அப்போ இந்த பீர்க்கங்காய் கடையல் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்க. தமிழ் இனியது, நம் சமையல் சுவை மிகுந்தது.